இலங்கை முழுவதுமாக சேவை செய்து வரும் ஸ்மார்ட் பெல்லினை பெற்றுக்கொண்டமைக்கு நன்றி. இது முற்றும் முழுதுமாக பிராங்க்நெட் நிறுவனத்தின் கண்டுபிடிப்பாகும். அடுத்ததாக எமது ஸ்மார்ட் பெல்லினை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதனை பார்ப்போம். எம்முடைய ஸ்மார்ட் பெல்லில் சிப் மற்றும் பேட்டரி சரியாக பொருத்தப்பட்டுள்ளதா என பார்க்கவும். பின்பு நாம் வழங்கிய பவர் சேவரில் இருந்து வருகின்ற 2 வயர்களை இந்த இடத்தில் சரியாக பொருத்திக் கொள்ளவும். பின்னால் உள்ள ஸ்டிக்கரை அகற்றவும். ஆம்பிளிஃபயருக்கு அருகில் பொருத்தமான இடத்தில் ஆணி ஒன்றை பயன்படுத்தி சுவற்றில் பொருத்திக் கொள்ளவும். நாம் வழங்கிய 9 வோல்டேஜ் டிசி அடாப்டரை தரமான பிளக்கில் பொருத்தி மின்சாரம் வருகின்றதா என்பதனை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். மறு முனையினை ஸ்மார்ட் பெல்லில் பொருத்திக் கொள்ளவும். அடுத்ததாக நாம் வழங்கிய பவர் சேவரை அருகிலுள்ள மற்றொரு பிளக்கில் குறிப்பிட்டவாறு பொருத்திக் கொள்ளவும். ஆனால் இந்த பிளக்கானது எந்நேரமும் செயற்படாது. காரணம், பெல் ஒலிக்கும் நேரம் மட்டுமே பயன்படும் என்பதனை அறிந்து கொள்ளவும். அடுத்ததாக உங்கள் ஆம்புக்கு செல்லும் டொப்பை கழற்றி நாங்கள் வழங்கிய பவர் சேவரின் மேல் பொருத்திக் கொள்ளவும். எக்காரணத்தை கொண்டும் டிசி அடாப்டரை பவர் சேவரில் பொருத்த வேண்டாம். நாம் வழங்கிய ஆக்ஸ் கோடின் ஒரு முனையை ஸ்மார்ட் பெல்லின் ஆக்ஸ் என்ற இடத்திலும் மறுமுனையை ஆம்பின் பின்புறத்தில் உள்ள ஆக்ஸ் 1 என்ற இடத்திற்கு பொருத்தவும். இந்த வயரினை மைக் என்ற இடத்தில் பொருத்துவதனை தவிர்க்கவும். இப்பொழுது ஆக்ஸ் மைக் என்ற சுவிட்சை ஆக்ஸ் பக்கமாக தள்ளவும். அதன் பின் மேலே உள்ள ஆக்ஸ் வால்யூமை பாதி அளவு கூட்டிக் கொள்ளவும். மாஸ்டர் வால்யூமை தேவையான அளவு அதிகரித்து கொள்ளவும். ஸ்மார்ட் பெல்லின் மேலேயுள்ள பட்டனை அழுத்துவதன் மூலம் மணி ஒலிக்கின்றதா என்பதனையும் ஆம்ப் செயல்படுகின்றதா என்பதனையும் உறுதிப்படுத்திக் கொள்ளவும். மணி ஒலித்த பின்பு தானாகவே ஆம்பின் பவர் ஆஃப் ஆகிவிடும் என்பதனை கவனத்தில் கொள்ளவும். நன்றி. இப்பொழுது எமது சிஸ்டம் தயாராக உள்ளது.